இந்த ஏப்பம் ஏன் நமக்கு வருது, இதை குறைக்கிறதுக்கான 10 எளிய வழிகள் என்ன, இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் டாக்டர் கராமத். இது தமிழ் டாக்டர் சேனல். இந்த சேனலில் மருத்துவம் சம்பந்தமான எளிய விளக்கத்தை ஒரு வீடியோ வாயிலாக வார வாரம் வெளியிட்டு வர்றேன். இந்த வீடியோக்களை பார்க்க விரும்பினா தமிழ் டாக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் வடிவாய்க்கான பிரஸ் செஞ்சீங்கன்னா இந்த வீடியோக்கள் வெளியான தகவல் உடனே உங்களுக்கு வந்து சேரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ஏப்பம், பெல்ச்சிங், பர்பிங், எரக்டேஷன்ஸ் அப்படின்லாம் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது என்னது? ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஜீரண மண்டலத்தில், அதுவும் மேல் பகுதியில் அப்பர் டைஜஸ்டிவ் ட்ராக்ல இருக்கிற அதிகமான காற்றை வெளியேற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இயல்பான நேச்சுரலான ஒரு விஷயம்தான் இந்த ஏப்பம். அதிகமான காற்றை உள்ள எடுத்துக்கிட்டோம்னா அது உணவு குழாயிலையோ வயிறுலையோ இருந்துச்சுன்னா அது நம்ம வெளியேற்றி ஆகணும். அது ஒரு சத்தத்தோட வெளியே வருது, அதற்கு பெயர் தான் ஏப்பம். சரி, இது எதனாலதான் நிகழுது? ஸோ எப்பெல்லாம் நம்ம அதிக காற்றை உள்ள எடுக்கிறோம், நம்ம வேக வேகமா சாப்பிட்டோம்னா அல்லது பருகணும்னா பானங்களை, ஸோ அந்த சமயங்கள்ல, அல்லது நம்ம சாப்பிடும்போது அதிகமா பேசிக்கிட்டே இருக்கோம், மெல்லும் போது பேசிக்கிட்டு இருக்கோம்னா கூடவே காற்றும் நிறைய உள்ள போகும். ஸோ இந்த காற்று உள்ள பானங்கள், ஸோ இந்த கோலா, சோடா அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பானங்களோ அல்லது பியர் போன்ற பானங்களோ பருகும் போது இதுல காற்று, அதில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு, அந்த வாயு இருக்கு இல்லையா, பபிள்ஸ்ல, இதெல்லாமே எடுத்துக்கிறோம். ஸோ அது எப்படியும் வெளியில வந்துதான் ஆகணும், அதனால ஏப்பம் வருது. இது இல்லாம நம்ம சூயிங் கம் சாப்பிட்றோம் அல்லது இந்த கடினமான மிட்டாய்களை சப்பி சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த மாதிரி சூ பண்ணும்போதெல்லாம் என்ன ஆகும், நம்மளே அறியாமலே நிறைய காற்றை உள்ள எடுத்துக்குவோம். ஸ்மோக்கிங், ஸோ புகைப்பிடித்தல் இருக்கும்போது அந்த புகையோட சேர்ந்து காற்றும் உள்ள போகும், உணவு குழாய்க்குள்ளேயும் போகும் அப்படின்னு பார்க்குறோம். பதட்டமா இருந்தோம், டென்ஷனா இருக்கோம் அப்படின்னா நம்மளை அறியாமலே நம்ம காற்றை சுவாசிக்கிறது இல்லை, வயிறுக்கும் உள்ள போகும் அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் இல்லாம சில நோய்கள்லையும் இந்த மாதிரி ஏப்பம் வரலாம் அப்படின்னு பார்க்குறோம். எந்த மாதிரி நோய்கள்? நம்ம எது கழிச்சு வருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஹார்ட் பர்ன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிஃப்ளக்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதாவது வயிறுக்குள்ள இருக்கிற ஆசிட் ஏதோ ஒரு காரணத்தினால உணவு குழாய்க்கு திரும்ப வருது அப்படின்னா அந்த சமயங்கள்ல உங்களுக்கு பெல்ச்சிங் அல்லது ஏப்பம் தொந்தரவு இருக்கலாம். வயிறுல அசிடிட்டி பிரச்சனை இருந்தா இருக்கலாம். இதோட க்ளோஸா ரிலேட்டடா ஒரு விஷயம், வயிறுல ஹெச் பைலோரை, ஹெலிகோபாக்டர் பைலோரைன்னு ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். இது யூஸ்வலா இந்த அல்சர் அசிடிட்டியோட சம்பந்தப்பட்டது. இந்த பாக்டீரியா தொற்று இருந்தா அவர்களுக்கு ஏப்பம் இருக்கலாம். இதெல்லாம் சாதாரணமா ஏப்பத்திற்கான காரணங்கள். ரொம்ப ரொம்ப அரிதா, ரேரா என்ன நடக்கலாம், இந்த ரிஃப்ளக்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஆசிட் உணவு குழாய்க்குள்ள திரும்ப வரும்போது இதே மாதிரி ரொம்ப நாள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இந்த உணவு குழாயோட சுவர்ல அது பர்மனன்ட் டேமேஜ் உண்டாக்கலாம். ரொம்ப நாள் தொடர்ந்து இருந்துச்சுன்னா இது கேன்சரை கூட உண்டாக்கலாம். அந்த மாதிரி சமயங்கள்லையும் உங்களுக்கு ஏப்பம் ஏற்படலாம். ஸோ ஏப்பம் வழக்கமா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்க. சாதாரணமா அதிக காற்று உள்ள எடுத்துக்கிட்டோம்னா அது வெளியே வர்றதுக்கான ஒரு வழிதான். ஆனா ரொம்ப ரேரா சீரியஸான நோய்கள்லையும் இது வரலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த ஏப்பத்தை குறைக்கிறதுக்கு, கண்ட்ரோல் பண்றதுக்கு என்னங்க வழி? நம்ம ஏற்கனவே பார்த்த காரணங்களை சரி செய்தாலே போதுமானது, நம்ம ஏப்பம் வரதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சரி, என்ன பண்ணணும்? முதல்ல சாப்பிடும்போது, பருகும்போது நிதானம் தேவை. ஸோ வேக வேகமாக சாப்பிட்டா பருகுனாதான் நிறைய காற்றை உள்ளெடுப்போம். ஸோ சீரா நிதானமாக நம்ம சாப்பிட்டோம்னா கட்டாயமா இந்த மாதிரி அதிக காற்று உள்ள போகாது, அது வெளியே வர வேண்டிய தேவை இருக்காது. ஸோ ஏப்பம் குறைந்து போகும். இரண்டாவது, சில பேருக்கு அதிக சாப்பாடு ஒரே நேரத்தில் சாப்பிடும்போது இந்த ஏப்பம் நிறைய வர மாதிரி இருக்கும். அவங்களுக்கு சாப்பாடை ஸ்பிளிட் பண்ணி, ஸோ குறைந்த அளவா நிறைய முறை சாப்பிட்டுக்கிறது. ஸோ 3 வேளை ஹெவியான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதிலாக 5 அல்லது 6 வேளை குறைந்த அளவு சாப்பாடு சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு ஏப்பம் தொந்தரவு குறையும். மூன்றாவது, சாப்பிடும்போது பேசுறதையோ அல்லது சிரிக்கிறதையோ கரெக்டா, அதுவும் நம்ம பல்லு வச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே பேசிட்டு இருந்தோம்னா கட்டாயம் நிறைய காற்று உள்ள போகும்னு பார்க்குறோம். அதனால சியூ பண்ணும்போது, கரெக்டா சாப்பிடும் பொழுது பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அதுவும் உங்களுக்கு ஏப்பம் அதிகமாக வருதுன்னா இதை கட்டாயம் குறைச்சி பார்க்கலாம். அதே மாதிரி பானங்கள் பருகும் போது இந்த ஸ்ட்ரா இல்லையா, இந்த அதை வச்சு உறிஞ்சி குடிக்கும் போது நிறைய காற்று உள்ள இழுக்கிறோம்னு பார்க்குறோம். அதனால ஸ்ட்ரா இல்லாமல் குடித்து பழகுங்க.
பானங்கள்ல குறிப்பா இந்த கேஸ் உள்ள பானங்கள், அதாவது சோடா, கார்பனேட்டட் பெவரேஜஸ் சொல்றோம் இல்லையா, அவற்றை குறைத்து கொள்ளணும். பியர் மாதிரி பானங்களை தவிர்க்கணும். இது ரெண்டும் பண்ணோம்னா இதன் மூலமாகவும் இந்த அசிடிட்டினால வரக்கூடிய இந்த ஏப்பம் குறையும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ சூயிங்கம் சாப்பிட்டோம்னா, கடினமான மிட்டாய்கள் சாப்பிட்டோம்னா அதோட நிறைய காற்று உள்ள எடுத்துக்கோன்னு பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு ஏப்பம் தொந்தரவாக இருந்துச்சுன்னா சூயிங்கம் சாப்பிட்றதையோ இந்த மிட்டாய்களை சப்பி சாப்பிட்றதையோ தவிர்த்து கொள்ளலாம். ஆப்வியஸா நம்ம ஸ்மோக்கிங், புகைப்பழக்கத்தை தவிர்க்கிறதன் மூலமா மற்ற பல நன்மைகள் நடக்கிறது இல்லாம இந்த ஏப்பம் தொந்தரவும் உங்களுக்கு குறையும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு சில பேருக்கு, வயதானவர்களுக்கு, பல் செட் வைத்திருப்பவர்களுக்கு, செயற்கை பல் வைத்திருப்பவர்களுக்கு இந்த பல் செட்டு சரியா ஃபிட் ஆகல, அவங்களுக்கு அது லூஸா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க சாப்பிடும் பொழுது அதற்கு உள்ள இருக்கிற கேப் வழியா கூட இந்த காத்து உள்ள போய் அது கூட இந்த ஏப்பம் வர்றதுக்கு காரணமா இருக்கலாம்னு பார்க்குறோம். அதனால ஒருவேளை பல் செட் போட்டிருக்கிறவர்களா இருந்தா அல்லது செயற்கை பல் பொருத்தியவர்களா இருந்தா அவங்க என்ன பார்க்கணும், இது ஃபிட்டிங் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை சரி செய்தோம்னா நம்ம ஏப்பம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாப்பிட்ட உடனே ஒரு சிறு நடை, அதாவது சாப்பிட்டு உடனே அப்படியே படுத்து அதே இடத்துல இருக்கிறது இல்லாம கொஞ்சம் ஆக்டிவா இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா, ஆக்டிவா இருந்தோம்னா இதன் மூலமா இந்த ஏப்பம் குறையும் அப்படின்னு பார்க்குறோம். அதனால சாப்பிட்டு முடித்த உடனே ரெஸ்ட் எடுக்காம கொஞ்ச நேரம் ஆக்டிவா இருக்கிறது, நடக்கிறது இந்த ஏப்பம் குறையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சிம்பிளா கடைகள்ல மருத்துவர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலே விற்கக்கூடிய இந்த ஆன்டாசிட் வகை மருந்துகள், ஸோ சியூ பண்ற டேப்லெட்ஸ் மாதிரி இருக்கலாம் அல்லது சிரப் மாதிரி இருக்கலாம். இந்த ஆன்டாசிட் எடுத்துக்கிறதன் மூலமா மைனர் ஆசிட் பெப்டிக் டிசீஸ், அதாவது அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் லேசா தான் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியா சரியாகும். உணவுல அசிடிட்டி உண்டாக்கக்கூடிய உணவுகள், ஸோ இந்த அசிடிட்டி உண்டாக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்காம இருந்தோம்னா, மிகவும் காரமான, மிகவும் மசாலா, அதிகமான ஆயில் கொண்ட உணவுகள் இதெல்லாம் தவிர்த்தோம்னாலும் இதன் மூலமா அசிடிட்டி அதிகமாகி அவங்களுக்கு ஏப்பம் அதிகமாக வரும். ஸோ அதை குறைக்கிறதன் மூலமாகவும் உங்களுக்கு ஹெல்ப் நடக்கலாம். ஸோ மேலே சொன்ன எளிய வழிகளை பின்பற்றினாலே பெரும்பாலான நேரங்களில் இந்த ஏப்பம் தொந்தரவு குறைஞ்சு போகும். எப்போ இது பிரச்சனை, எப்போ மருத்துவரை அணுகணும்? முக்கியமாக ஏப்பம் மட்டும் தொந்தரவு இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. ஆனால் ஏப்பத்துக்கு கூட மற்ற அறிகுறிகள் இருக்குன்னா, ஸோ குறிப்பாக என்ன இருக்கலாம், நெஞ்சு எரிச்சல் இருக்கு, நெஞ்சு வலி இருக்கு, வயிறு வலி இருக்கு, வாயில ஒரு புளித்த ஸ்மெல் வருது, அதுவும் குறிப்பா இது உடனே சரியாகல, தொடர்ந்து இது இருந்துகிட்டே இருக்கு. ஏப்பம் உடனே சரியாகல, ஏப்பம் சரியாகாம தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு, மேல குறிப்பிட்ட அறிகுறிகள் இருக்கு அப்படின்னா இதற்கு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படலாம். மருத்துவர் அணுகுனீங்கன்னா அதற்குரிய சிகிச்சையை அவங்க மருந்துகள் மூலமா எழுதி தந்து சரியாக்குவாங்க. இன்னைக்கு இந்த ஏப்பம் பற்றிய எளிய விளக்கத்தை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, கூடவே உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இதே மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க தமிழ் டாக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.